ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் போட போகிறது பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் பாயிண்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணுறதா நான் உங்களுக்கு போட போகிறேன். இது ஃபஸ்ட்டு நான் இது எதுக்கு வந்து எலக்ட்ரானிக் பாயிண்ட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து மாருதி 800 ஆகட்டும், ஓம்னி ஆகட்டும், பழைய மாடல் வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் கண்டன்சர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் அது. இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நிறையா தண்ணி உள்ளே போகிறதா, அப்படி இல்லைனாலும் இந்த பாயிண்ட் பிரேக்கர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுக்கு இடையில இருக்க கான்டாக்ட் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் அந்த கான்டாக்ட் பாயிண்ட்டு. இது உங்களுக்கு வந்து சீக்கிரம் போயிடும். எப்படி சீக்கிரம் போயிடும் மீன்ஸ், உங்களுக்கு பாட்டில் காயில் வீக் ஆனாலோ அல்லது பாட்டில் காயில் ஓவர் வோல்டேஜ் கொடுத்தாலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் போயிடும். அந்த பிரேக்கர் பாயிண்ட் உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா வண்டியே டோட்டலாக ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னால வண்டி உங்களுக்கு டோட்டலாக ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும். இதுக்காக தான் வந்து நம்ம இந்த எலக்ட்ரானிக் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு இது நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது என்ன பர்பஸ், இது வந்து இதோட அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலையில் டைமில் ஸ்டார்டிங் ட்ரபிள், அப்புறம் அது போக பார்த்திங்கன்னா வந்து ப்ரிசிஷனாக இருக்கும். எப்படி சொன்னால், ஒரு எம்பிஎஃப்ஐ வண்டியில் டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி மேக்னெட்டிக் காயில் மூலியமாக ப்ரிசிஷனாக இருக்குதோ, ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து ப்ரிசிஷனாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள், அப்புறம் இந்த எப்படி சொல்கிறது, வேறு அந்த மிஸ்ஸிங் ஆகிறது, வண்டி ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது இடிச்சு போகும். அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா, ஒரு பிக்கப் சுத்தமாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரேக்கர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு பிரேக்கர் பாயிண்ட்டோட அந்த கேப், கிளியரன்ஸ் கேப் உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான், அதிகமாக இருந்தாலும் ப்ராப்ளம் தான். ஸோ அந்த கிளியரன்ஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எலக்ட்ரானிக் பாயிண்ட்டு இந்த வண்டிக்கு அதுதான் மாட்ட போகிறேன். ஸோ நான் இதெல்லாம் சொல்லிடுறேன். இது வந்து பேஸ் பிளேட்டு. ஸோ இதுதான் வந்து இதில் வந்து 3 ஸ்டெப் இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் இருக்க 3 ஸ்டெப் மாதிரியே இதில் இருக்க இந்த 3 ஸ்டெப் இருக்கும். ஸோ இதில் கரெக்டாக வரும்போது தான் இந்த பாயிண்ட் வந்து அந்த முக்கோணமாட்டம் இருக்கிறது வந்து இது அந்த ப்ரோபில் டச் ஆகும்போது உங்களுக்கு கேப் இதாகி பாட்டில் காயிலோட ஹை வோல்டேஜ் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த வோல்டேஜ் வந்து கரெக்டாக ஈவனாக வந்து ஃபயரிங் ஆர்டர் பண்ணி கொடுக்குறது தான் இந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட ஒர்க்கு. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட நம்ம இப்போ வந்து சேஞ்ச் பண்ண போகிற இந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் இருக்க இந்த செட்டப் மட்டும்தான். இது நம்ம எதுவுமே மாற்ற போகிறதில்ல. ஸோ இக்னிஷன் காயில் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு வர சின்ன லைன்ஸ் மட்டும்தான் வேரியேஷன் ஆகுமே தவிர, நம்ம ஒரிஜினாலிட்டிஸ் எப்படி இருக்கோ ஸோ நம்ம அதே மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு வண்டியில் எந்த ப்ராப்ளமும் வர போகிறதில்ல. நம்ம ஒரிஜினாலிட்டி இது பண்ணி கழிச்சு நம்ம வந்து எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஸோ எப்படி இருக்கோ, ஸோ நம்ம அந்த பிரேக்கர் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு நம்ம இந்த எலக்ட்ரானிக் பாயிண்ட் இப்போ இந்த பிரேக்கர் பாயிண்ட் பண்ணுற வேலையை இந்த மினி இசியூன்னு சொல்லிட்டு இதுதான் வந்து இது பண்ணிடும். ஸோ அந்த எந்த டைமில் வந்து எந்த சிலிண்டருக்கு ஃபயரிங் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்றது வந்து இது நம்மளுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ நான் இப்போது இதை மாட்டிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதில் வந்து எலக்ட்ரானிக் பாயிண்ட் கிட்ட இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இதுதான் எலக்ட்ரானிக் பாயிண்ட்டோட அந்த மெயின் சர்க்யூட்டை கனெக்ட் பண்ணுற அந்த இசியூ மாதிரி ஒரு செட்டப் இது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம நார்மலாக கனெக்ட் பண்ணுற ஒரு ஒயர் வந்து இதிலேருந்து கனெக்ட் ஆகிருக்கும். அதாவது பிரேக்கர் பாயிண்ட்டுக்கு அந்த பாயிண்ட் கனெக்டர் செட்டுக்குது இதில் தான் வரும். இந்த செட்டப்பே டோட்டலாக நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம். டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். இதுதான் அது. பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி ஒயர் மட்டும்தான் வரும். அதனால் உங்களுக்கு அந்த பிரேக்கர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் மாற்றும்போது பார்த்திங்கன்னா எப்படியும் 450 to 480 சம்திங் வரும். ஸோ உங்களுக்கு அந்த பிரேக்கர் பாயிண்ட்டு கம்ப்ளைண்ட்டே இது ஃபிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டே வராது. அதுவும் இல்லாமல் ஃபயரிங் பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கும். எந்த ஒரு மிஸ்ஃபயரிங், நீங்கள் ஒரு 80 போனால் கூட ஒரு அதுக்கு மேலே போகும்போது கூட உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்ஃபயரிங்குமே இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு கோல்டு ஸ்டார்ட்லேயும் கூட வண்டி ஈஸியாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது இந்த எலக்ட்ரானிக் பாயிண்ட்டில். அதுவும் இல்லாமல் நாங்கள் இதில் மாட்டுறதுல பார்த்திங்கன்னா 2 year வாரண்ட்டியும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்களே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு கண்டென்சர் அந்த ப்ராப்ளமே இந்த எலக்ட்ரானிக் பாயிண்ட் கிட்ட வந்து வராது. ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக தான் ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப்பே நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.